ப்ரெஷர் வாஷரில் மெயினாக இந்த கன்று தான். காரில் இல்லை பைக்கில் கன்று வச்சு அடிக்கிறதுக்காக இந்த ஒரு ஃபோம் பாட்டில் வந்துடும். கன்னில் கனெக்ட் பண்ணி மிஷினில் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஹைட்ராலிக் ஹோஸ். பக்கெட்டில் வந்து போட முடியாது, நான் டேப்பில் தான் கனெக்ட் பண்ணுவேன் அப்படின்னா இந்த டேப் கனெக்ட். இந்த ஏசி கிளீனிங் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் தூரத்துலேருந்து அடிக்கிறீங்க அப்படின்றப்போ இந்த டிஸ்டன்ஸ் வச்சு இங்கே வச்சு நாசில் அடிக்கும் போது உங்களுக்கு ப்ரெஷர் நல்லா ஃப்ரண்ட்டில் போய் தள்ளும். 3 மீட்டர்ஸ் வந்து இன்லெட் ஹோஸ் வந்துடும். இதில் உங்களுக்கு ஃபில்டர் எல்லாமே அட்டாச்சாக இருக்கும். இந்த மாதிரி புல் பண்ணிவிட்டு இது இப்படி இன்சர்ட் பண்ணி விட்டிங்கன்னா அடிக்கும் போது உங்களுக்கு ஃபுல் ப்ரெஷர் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஆன்லைன் ப்ரைஸிங் நீங்கள் 5000 அந்த மாதிரி போகிற பட்ஜெட்டில் உங்களுக்கு நம்ம ஜஸ்ட் 4000 தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது ஒரு 1 hour ஒரு நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் இது வந்து ஒரு 2 hours அப்படியே டபுளாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். கோழி பண்ண மாடுங்களுக்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணும்போது இதில் உங்களுக்கு ப்ரெஷர் கண்ட்ரோலும் பண்ணும்போது நீங்கள் உங்கள் மாடுங்க மேலே அந்தளவுக்கு டேமேஜ் ஆகாது. இதில் மேஜர் அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா தண்ணியோட அளவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி அடிக்கும். அதனால் உங்களுக்கு இதில் ப்ரெஷர் நல்லா கிடைக்கும். இருக்கிற எல்லா அழுக்குமே நீங்கள் எடுத்து தள்ளலாம். ஒரு நாளைக்கு ஒரு 10 வண்டி அடிக்கிறீங்க, ஒரு 12 கார் அடிக்கிறீங்க அப்படின்றப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கமர்ஷியல் மாடல்ஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஹெவியாகவே இருக்கும். ஒரு மிஷினில் ப்ராப்ளம்ன்ற ஒரு பேசிக்காக எடுத்து பார்க்கணும், ஒரு 300லேருந்து 500 தான் சார்ஜஸ் வரும். நீங்கள் அதுதான் வந்து நீங்கள் வாரண்டியில் நீங்கள் எனக்கு 500 எக்ஸ்ட்ரா பே பண்ண போகிறீங்க. அது நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எனக்கு என் மிஷின் மேலே நம்பிக்கை இருக்குது. 20 to 25 bar ப்ரெஷர் ஒரு 10 வண்டியிலேருந்து 12 ஒரு நாளைக்கு தாராளமாக வாஷ் பண்ணலாம். நீங்கள் பர்ச்சேஸ் ஷாப்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு 2 வீலர் 4 வீலர்லேருந்து எல்லாம் காற்று பிடிக்கிறது எல்லாமே நம்ம இந்த மாதிரி பெரிய பெரிய கம்ப்ரஸர்ஸ் தான் அந்த மெக்கானிக் ஷாப்பில் வச்சுருப்பாங்க. இந்த போர்ட்டபிள் கம்ப்ரஸர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு போய் பெயிண்டிங் பண்ணுறதுக்கு, அப்புறம் காரில் இருக்க அந்த டஸ்ட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் ஓன் யூஸ் பண்ணுறதுக்குலாம் இந்த மாதிரி போர்ட்டபிள் கம்ப்ரஸர்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஹாய் கேஸ், வெல்கம் பேக். நான் மல்டிஷேவ் மணிக்கு ஒரு மச்சனையில் மண்ணடி வந்திருக்கோம். இங்கே என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான கார் பைக்லாம் வந்து வாஷ் பண்ணக்கூடிய கார் வாஷர் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, ப்ரொஃபஷனலாக யூஸ் பண்ணக்கூடிய அதுக்கான கார் வாஷர், பைக் வாஷர் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இப்போ வந்து ஏர் கம்ப்ரஸர் கூட உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு மெக்கானிக் ஷாப் தேவையான, ஒரு கேரேஜுக்கு தேவையான அதுக்கான ஐட்டம்ஸ், மிஷினரிஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஸோ என்ன ஷாப் நேம் என்ன பார்த்தீங்கன்னா ARS Machineries. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். பிரதர் இருக்காரு, வாங்க ப்ரோ. ஸோ இவங்க தான் வந்து நமக்கு ஃபுல் டீட்டெயில் வந்து சொல்ல போகிறாங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? குட், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. ஸோ உங்கள் ஷாப் பற்றி சொல்லுங்கள், எத்தனை வருஷம் இது பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் ஷாப்பில் வந்து என்னென்னலாம் கிடைக்கும்? ஸோ பேசிக்காக நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டில் ஒரு பாஸ்ட் 30 years ப்ளஸ் வந்து இருக்கும். ஓகே. ஸோ ஃபாதர் பார்த்தீங்கன்னா ஒரு 25 years-ஆக ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு, ஓகே, அவருக்கு ஒரு 25 years எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதை வச்சு இப்போ பார்த்தா நம்ம தனியாக ஒரு ஷாப் இங்கே வச்சு நம்ம ஒரு 8 years-ஆக இந்த ஷாப்பை ரன் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் நம்ம பேசிக்காக பார்த்தீங்கன்னா லைக் ஓன் யூஸ் இல்லாமல் கமர்ஷியல்லேருந்து எல்லாமே, கார் வாஷர்ஸ்லேருந்து ஏர் கம்ப்ரஸர்ஸ்லேருந்து டோட்டலாக இந்த மெக்கானிக் ஷாப்ஸ்க்கு யூஸ் பண்ணுற எல்லா ஐட்டம்ஸுமே நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் கஸ்டமர்ஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஓகே ப்ரோ, சூப்பர். இப்போ நம்ம ரேட்டு ஒரு பீஸ் வாங்கினப்போ அது ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்கலாம். ஆமாம், நீங்கள் 10 பீஸ் எடுத்தாலும் சரி, ஒரு பீஸ் எடுத்தாலும் சரி, நம்ம என்ன பெஸ்ட்டு பண்ண முடியுமோ அன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு என்ன பெஸ்ட்டுக்கோ நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஓகே ப்ரோ, சூப்பர். உங்கள் ஷாப் லொக்கேஷன் எங்கே இருக்குது? ஸோ நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது நம்ம லிங்கி செட்டி ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க, பாரிஸ் மண்ணடியில் இருக்க லிங்கி செட்டி ஸ்ட்ரீட்டில். ஓகே. லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா ரெப்கோ பேங்க் அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டட் ஆயிருக்கு. அண்ட் இஃப் எனி டவுட்ஸ் ரிகார்டிங் லொக்கேஷன் எதுனாலும் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம உங்களுக்கு கண்டிப்பாக கைட் பண்ணிடலாம். ஓகே ப்ரோ, சூப்பர். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய மிஷின்ஸ்லாம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுருக்காங்க. ஸோ பிரதர் வந்து இப்போ ஒவ்வொன்றா வந்து என்னென்ன மாடல், என்னென்ன ஹெச்பியில் இருக்குன்னு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள், வாங்க எடுக்கல போகலாம். ஸோ வணக்கம், என்னோடய பேர் சபரி. இப்போ நம்ம முன்னாடி இன்ட்ரடக்ஷனில் வந்து என்னோடய ஷாப் பற்றி கம்ப்ளீட்டாக சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ உங்களுக்கு பேசிக்காக ஒரு கார் வாஷர் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், எப்படிலாம் வாங்கலான்றதை பற்றி கம்ப்ளீட்டாக உங்களை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இப்போ பேசிக் உங்களுக்கு ஒரு கார் ஒரு பைக் இருக்குது, சும்மா உங்கள் ஓன் யூஸ்க்கு பண்ணுறீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு வந்து ஒரு 130 bar 1800 watts வரும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஆன்லைன் ப்ரைஸிங் இன்றைக்கி 5000 அந்த மாதிரி போகிற பட்ஜெட்டில் உங்களுக்கு நம்ம ஜஸ்ட் 4000 தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது 130 bar 1800 watts. இதோட ஸ்டேட்டார் லெவல் வந்து 70 to 80 mm வரும். ஸோ இதில் பேசிக் ப்ரெஷர் 130 bar வரும். ஸோ இல்லை எனக்கு கொஞ்சம் ஒரு ப்ரெஷர் அதிகமாக தேவைப்படுது, இன்னும் கொஞ்சம் நான் ஒரு 2-3 பைக்ஸ் இருக்குது, ஒரு கார் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் 150 bar போகலாம். ஸோ இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு 500 தான் எக்ஸ்ட்ரா வரும், ஜஸ்ட் 4500. இது 4000, இது 4500. என்ன பேசிக் டிஃப்ரென்ஸ்னால் உங்களுக்கு யூஸ் பண்ணுற டைமிங் வந்து கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிள் இது ஒரு 1 hour ஒரு நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் இது வந்து ஒரு 2 hours அப்படியே டபுளாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இதுக்கும் அந்த மேஜர் டிஃப்ரென்ஸ். அண்டு இது அடுத்த மாடலு, இது பார்த்தீங்கன்னா இந்த 150 barலேயே உங்களுக்கு ப்ரெஷர் கண்ட்ரோல் வரும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாப் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் ப்ளஸ் ஆர் மைனஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ப்ளஸ் பக்கம் இருக்க திருப்பம் ப்ரெஷர் மேக்ஸிமம் ஆகும், மைனஸ் பக்கம் போகும்போது ப்ரெஷர் உங்களுக்கு கம்மியாகும். ஸோ இதில் உங்களுக்கு ப்ரெஷர் கண்ட்ரோலும் பண்ணும்போது நீங்கள் உங்கள் கோழி பண்ணை, மாட்டு பண்ணை மேலே நீங்கள் மாடுங்களுக்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணும்போது இதில் ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணி அடிக்கும்போது உங்களுக்கு மாடுங்க மேலே அந்தளவுக்கு டேமேஜ் ஆகாது.
ஸோ அதனால் இந்த ப்ரெஷர் கண்ட்ரோல் கொடுத்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பேசிக் 4500 அந்த மாதிரி பட்ஜெட்டில் போதும். இல்லை இதில் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ப்ரெஷர் அதிகம் வேணும், ஒரு 180 பார் அந்த மாதிரி போகணுன்னா இந்த மாடல் எடுக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ப்ரைஸிங் இப்போதைக்கு நமக்கு 5000 வருது. ஸோ முன்னாடி ஒரு 4500 பண்ணிட்டு இருந்தோம். இப்போது ப்ரைஸ் கொஞ்சம் ஹைக் இருக்கிறதுனால ஒரு 5000. ஸோ திருப்பி நமக்கு லாட் மாற ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் 4500 நம்பர் மென்ஷன் பண்ணியிருப்போம். பட் இந்த டைம் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனதுனால 500 எக்ஸ்ட்ரா வரும். ஸோ நம்ம ஸ்டாக் காலியாகாமல் திருப்பி ரீஃபில் ஆகும்போது அன்றைக்கி ப்ரைஸ் என்னமோ அந்த ப்ரைஸ் நம்ம உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைக் நான் சொன்ன மாதிரி உங்கள் ஓன் பைக்கு, உங்கள் ஓன் காருக்கு, அப்புறம் இந்த உங்களோட மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, அப்புறமேட்டு வேறு கார்டனிங் பண்ணுறதுக்கு, எதனா ஒரு பாசி இருந்தால் அழுக்கு எடுக்கிறதுக்குலேருந்து மல்டி பர்பஸாக நீங்கள் இந்த கார் வாஷஸ் எல்லாமே யூஸ் பண்ணலாம். இதெல்லாமே உங்களுக்கு வந்து பேசிக் மாடல்ஸு. ஸோ இதில் இன்னும் கொஞ்சம் நான் ஹைவேயாக யூஸ் பண்ணணும், ப்ரெஷர் கொஞ்சம் அதிகம் தேவைப்படுதுன்றப்போ இப்போ நீங்கள் இந்த சைட்லாம் பார்க்குறீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கமர்ஷியல் மாடல்ஸ் வரும் உங்களுக்கு. இதில் இதை விட நல்லா ஹெவியாக இருக்கும். அண்ட் ஃப்ரண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிராஸ் கோட்டிங் இருக்கும். அண்ட் எல்லாமே செராமிக் ப்ளஞ்சஸ், நீங்கள் ஜஸ்ட்டு தட்டி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ அதனால் இது எல்லாமே உங்களுக்கு பக்கா ஹெவி டியூட்டியாக இருக்கும். ஸோ இதோட மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது 19,000 to 20,000 மார்க்கெட் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம ஜஸ்ட் உங்களுக்கு 15,000 பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து சாலிடாக லைக் ஒரு 6 to 7 hours யூஸ் பண்ணணும். ஒரு இடத்துக்கு போய் டோர் டு டோர் ஸ்டெப் வந்து வாஷ் பண்ணுற வரை உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, லைக் ஒரு ப்ரொஃபஷ்னலாக எடுத்து பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மாடல் நல்லா சூட் ஆகும். ப்ளஸ் இதில் மேஜர் அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, இது நம்ம கன்னில் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வராது. இது எல்லாமே நாசல் டைப்ஸ் வரும். ஸோ நீங்கள் கன்லேயே வந்து இந்த நாசில் போட்டு அடிக்கும் போது ஒன்று ஃபுல் ஃபோர்ஸோடு வரும், 0 டிகிரி நாசில்னு சொல்லுவாங்க. அண்ட் இது உங்களுக்கு 25 டிகிரி நாசில். ஸோ இதோட அந்த தண்ணியோட அளவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி அடிக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு இதில் ப்ரெஷர் நல்லா கிடைக்கும். ஸோ அதெல்லாம் இதனால் உங்களுக்கு மேஜர் அட்வான்டேஜ் என்னென்னா, நல்லா இருக்கிற எல்லா அழுக்குமே நீங்கள் எடுத்து தள்ளலாம். இந்த ப்ரெஷர் வாஷர் பொறுத்த வரைக்கும் நல்லா அடிச்சும் தள்ளலாம். இது உங்களுக்கு 15,000 பட்ஜெட்டில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக அன்றைக்கி என்ன பெஸ்ட் ப்ரைஸோ நம்ம அதை பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ கமர்ஷியல் மாடல், இது ஒன் ஆஃப் த டைப்பு. இது வந்து எப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு 10 வண்டி அடிக்கிறீங்க, ஒரு 12 கார் அடிக்கிறீங்க அப்படின்றப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கமர்ஷியல் மாடல்ஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஹெவியாகவே இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் உங்களுக்கு லைக் ஒரு 22,000 ப்ராடக்ட்ஸில் நம்ம ஜஸ்ட் உங்களுக்கு 17,000 தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அண்ட் இதில் வந்து இந்த ட்ராலிலே இன்னும் கொஞ்சம் சின்னதாக பார்க்குறீங்க, உங்கள் லைக் அதான் சொன்ன மாதிரி பெரிய ஒரு நல்ல ஸ்கொயர் ஃபீட் இருக்க ஒரு மாட்டு பண்ணை, கோழி பண்ணலாம் இருக்குது, நல்லா க்ளீன் பண்ணணும், அழுக்கு எடுக்கணும் அப்படின்றப்போ இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு ப்ரைஸிங்லாம் மார்க்கெட் ப்ரைஸ் ஒரு 11,000 to 12,000 வர இடத்துல நம்ம ஜஸ்ட் உங்களுக்கு 9,500 பண்ணிட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியல் கம்ப்ரஸர், செமி கமர்ஷியல்லேருந்து எல்லா மாடல்ஸுமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு எதனா டவுட் ரிகார்டிங் இந்த ப்ரெஷர் வாஷர்ஸ் இருக்கும்போது ஜஸ்ட் ஃபீல் ஃப்ரீ டு கால் மீ எனி டைம். நம்ம இன்கேஸ் உங்களால் ஃபோன் எடுக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு எல்லா மாடல்ஸோட ஃபோட்டோஸ் ப்ளஸ் வீடியோஸ் நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் எனி டவுட்ஸ் லைக் இது எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி மெயின்டைன் பண்ணுறது, எதுனாலுமே எனக்கு ஜஸ்ட் ஃபோன் பண்ண இன்கேஸ் எடுக்க முடியலன்றப்போ எனி டைம் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் முடிஞ்சிருக்கு எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு ரிப்ளை பண்ண ரிப்ளை பண்ணிடுறேன். ஸோ நம்ம இப்போ இவ்வளோ நேரம் வந்து கார் வாஷர்ஸ் லைக் என்னென்ன மாடல்ஸ் இருக்குது, என்ன மாதிரி யூசேஜ் இருக்குது, ஸோ லைக் ஒரு 130லேருந்து ஒரு 200 பார் வரைக்கும் லைக் போர்ட்டபிள்லேருந்து கமர்ஷியல் வரைக்கும் எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ நான் உங்களுக்கு இது கூட ஒரு ஆக்சசரி என்னென்னன்றது வந்து இப்போ நான் உங்களுக்கு ஒன்று எடுத்து காட்டுறேன். இப்போ நான் எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா ஆல் எக்ஸ்ட்ரீம் X030723 மாடல் நம்பர். அண்ட் இதில் வர ஆக்சசரிஸ் என்னென்ன வரும்ன்றதை இப்போ நான் உங்களுக்கு அப்படியே ஒன்று எடுத்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு இது நமக்கு லைக் உங்கள் ப்ரெஷர் வாஷரில் மெயினாக இந்த கன்று தான். ஸோ இந்த கன்று வந்து இந்த செட்டில் வந்துடும், நம்பர் 1. அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் காரில் இல்லை பைக்கில் ஒரு ஃபோம் வாஷ் பண்ணணுன்றப்போ இந்த ஃபோம் பாட்டில் வந்து இந்த கன்று வச்சு அடிக்கிறதுக்காக இந்த ஒரு ஃபோம் பாட்டில் வந்துடும். இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 meters ஹைட்ராலிக் ஹோஸ். ஸோ இது வந்து உங்களுக்கு கன்னில் கனெக்ட் பண்ணி மிஷினில் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஹைட்ராலிக் ஹோஸ் 8 meters வந்துடும். அண்ட் இது கூட உங்களுக்கு வந்து 1.5 meters சக்ஷன் ஹோஸ். ஸோ நல்லா ஹெவி ஹோஸ் தான் உங்களுக்கு வரும் எல்லாமே. இந்த ஹைட்ராலிக் ஹோஸ்லேருந்து சக்ஷன் ஹோஸ்லேருந்து எல்லாமே ஹெவி ஹோஸ் வந்துடும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பக்கெட்டில் வந்து போட முடியாது, நான் டேப்பில் தான் கனெக்ட் பண்ணுவேன் அப்படின்னா இது டேப் கனெக்ட். அண்ட் இது கூட வந்து உங்களுக்கு இன்லெட் ஃபில்டர்ஸ் எல்லாமே. இது இன்லெட் ஃபில்டரு, இது பக்கெட்டில் போடுற ஃபில்டரு, இது ஹோஸ் கனெக்ட் பண்ணுற இன்லெட். இது எப்படி போடணுன்றதை நான் உங்களுக்கு டெமோ அப்போ ஒன்று போட்டு காமிச்சிடுறேன். ஸோ இதெல்லாமே இந்த மிஷின் கூட ஆக்சசரிஸ். அண்டு சில டைம் வந்து இந்த எக்ஸ்டென்ஷன் ராட் வந்து சில மாடல்ஸில் வரும்,
சில மாடல்ஸில் வராது. சில டைம் வந்து அவங்க வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா வந்து லைக் தூரத்துலேருந்து அடிக்கிறீங்க அப்படின்றப்போ இந்த டிஸ்டன்ஸ் வச்சு இங்கே வச்சு நாசில் அடிக்கும் போது உங்களுக்கு ப்ரெஷர் நல்லா ஃப்ரண்ட்டில் போய் தள்ளும். ஸோ அதுக்காக இந்த ஏசி க்ளீனிங் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படி உள்ளே வச்சு அடிக்கும்போது அந்த எக்ஸ்டென்ஷன் ராட் இது யூஸ் பண்ணுறதுக்கான இது தான் இது கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ இதில் உங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட் செட்டு வந்துடும். இதே மாதிரி எல்லாத்துக்குமே எல்லா மாடலுக்குமே வருமா? ஆமாம். இப்போ எக்ஸாம்பிள் இந்த பேசிக் மாடல்ஸ் இருக்குது பார்த்து, இந்த மாதிரி மாடல்ஸ்லலாம் வந்து எக்ஸ்டென்ஷன் ராட் வராது. இந்த 2 மாடல்ஸ்லலாம் எக்ஸ்டென்ஷன் ராட் பேசிக் மாடலில் வராது. அது மேபி டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த கம்பெனி. அவங்க வந்து நெக்ஸ்ட் லாட்டில் அனுப்பும்போது ப்ரெஷர் வாஷரில் அவங்ககிட்ட நம்ம ரெக்வஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம், இந்த எக்ஸ்டென்ஷன் ராட் கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ மேபி ஃப்யூச்சரில் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக எல்லா மிஷின்ஸ்லேயுமே நம்ம அந்த எக்ஸ்டென்ஷன் ராடை நம்ம அப்ளை பண்ணிடலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம போர்ட்டபிள் கார் வாஷஸில் வர என்னென்ன செட்ஸ் வரும்னு இப்போ பார்த்துருந்தீங்க. ஸோ இப்போ நம்ம வந்து கமர்ஷியல் மாடல்ஸில் நான் சொன்ன மாதிரி அந்த நாசில் வச்சு அடிக்கிற மாடலில் இப்போ என்னென்ன வரும்ன்றதை உங்களுக்கு அப்படியே ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிங்களா காமிச்சிடுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 மீட்டர்ஸ் வந்து இன்லெட் ஹோல் வந்துடும். இதிலே உங்களுக்கு ஃபில்டர் எல்லாமே அட்டாச்சாக இருக்கும். இது ஒரு செட்டு. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா அதில் 8 மீட்டர்ஸ் வந்ததில் உங்களுக்கு 10 மீட்டர்ஸ் நல்லா ஸ்ட்ராங் ஹைட்ராலிக் ஹோஸ் இதில் வந்துடும். அண்ட் சேம் அதே தான். இந்த கன்று மட்டும் டிஃப்ரெண்ட்டு. இப்போ நீங்கள் அதில் இதுக்கு முன்னாடி பார்த்த கன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து அதிலே வந்து ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இதில் மெயின் ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த நான் சொன்ன நாசில் டைப்பு அது மட்டும் நீங்கள் இதில் அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் இப்படி இந்த மாதிரி புல் பண்ணிவிட்டு இது இப்படி இன்சர்ட் பண்ணி விட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு வெளியே வராது. ஸோ அதே மாதிரி எடுக்கும்போது இதை புல் பண்ணி எடுத்திங்கன்னா வெளியே வந்துடும். ஸோ இதை வச்சு அடிக்கும்போது என்ன உங்களுக்கு ஃபுல் ப்ரெஷர் கிடைக்கும் இப்படி வச்சு அடிக்கும்போது. இதில் வந்து அந்த பழைய கல்லெலாம் நீங்கள் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு இந்த நாசில் வச்சு அப்படியே நீங்கள் அடிச்சுட்டே இருக்கலாம். இதில் வந்து ப்ரெஷர் நல்லா ஹெவியாக கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம கொடுக்குற ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து இப்போதைக்கு வந்து வாரண்டின்னு நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. இப்போ உங்களுக்கு வாரண்ட்டி வேணும் அப்படின்றப்போ ஒரு 500 அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நீங்கள் பே பண்ணிங்கன்னா நம்ம 6 months சர்வீஸ் வாரண்ட்டி மாதிரி கொடுக்கலாம். பட் ஸ்டில் நம்மக்கிட்ட நமக்கு ஸ்பேர்ஸு சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஆள் இருக்குன்றப்போ நீங்கள் அந்த அளவுக்கு இப்போ நம்ம 6 month 1 year வாரண்ட்டி கொடுக்குறாங்கன்றப்போ அது எதுக்கு கொடுப்பாங்கன்னா அந்த காசை வந்து எக்ஸ்ட்ரா வச்சு தான் உங்களுக்கு மார்க்கெட்டில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்கணுன்றதுக்காக தான் முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்கறதுனால தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ரைஸிங் கொடுக்க முடியுது. ஃப்யூச்சரில் இப்போ உங்களுக்கு ஏன்னா ஒரு மிஷினில் ப்ராப்ளம்ன்றப்போ மேக்ஸிமம் உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜஸ் ஒரு பேசிக்காக எடுத்து பார்க்கணும், ஒரு 300 500 தான் சார்ஜஸ் வரும். நீங்கள் அதுதான் வந்து நீங்கள் வாரண்டியில் நீங்கள் எனக்கு 500 எக்ஸ்ட்ரா பே பண்ண போகிறீங்க. அது நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எனக்கு என் மிஷின் மேலே நம்பிக்கை இருக்குது, அந்தளவு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். எப்படி யூஸ் பண்ணுன்றது எல்லா டெமோஸும் உங்களுக்கு நாங்கள் காமிச்சிடுவோம். ஸோ நீங்கள் ஜஸ்ட் வந்தால் மட்டும் போதும், A to Z எப்படி யூஸ் பண்ணோம் என்னென்ன மெயின்டெனன்ஸை சொன்னேன் அதை இங்கே ஃபாலோ பண்ணாலே போதும். 99% எந்த ப்ராப்ளமும் உங்கள் மிஷினில் வராது, அதுக்கு நான் கேரண்டி. ஸோ இப்போ இந்த ப்ரெஷர் வாஷர்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். இதிலே உங்களுக்கு வந்து இந்த ப்ரெஷர் வாஷர்ஸ் டெமோ காமிச்சிட்டு உங்களுக்கு வந்து இதில் கமர்ஷியல் மாடல்ஸ் நம்ம கேரேஜிலலாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா, உங்களுக்கு எதனா ஒரு புதுசாக ஒரு கார் வாஷஸ் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, கம்ப்ரெசர்லேருந்து கார் வாஷ்லேருந்து நம்ம என்னென்ன பண்ணுறோன்றதை இப்போ நான் உங்களுக்கு ஃபர்தராக காட்டுறேன். இதில் உங்களுக்கு எதனா ஒரு மாடல் நான் உங்களுக்கு இப்போ டெமோ காட்டுறேன். ஸோ இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டபிள் அண்ட் கமர்ஷியல் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த மாடல்ஸ் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஓல்டு ட்ரெடிஷ்னல் மெத்தட்ஸ்லலாம் நீங்கள் ஒரு பைக்கு ஷோரூம் இல்லை ஒரு மெக்கானிக் ஷோரூம் போகிறீங்கன்றப்போ அவங்களாம் எப்படி வச்சு யூஸ் பண்ணுறாங்க, இப்போ கூட டெய்லி யூசேஜ்லாம் வந்து அவங்க இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மாடல்ஸ் தான் இப்போ நீங்கள் கீழே பார்க்குற இந்த மாதிரி மாடல்ஸு. ஸோ இதெல்லாமே பெல்ட் ட்ரிவன் கார் வாஷிங் பம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட பேசிக் அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம காமிச்சது எல்லாமே டேரெக்ட் ட்ரிவனு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா லைக் மோட்டரும் அந்த பம்பும் டேரெக்டாக கனெக்ட் ஆகிட்டு உங்களுக்கு வந்து ஓடும்போது அதோட ஆர்பிஎம் அதிகமாக ப்ரெஷர் நல்லா ஹை ப்ரெஷர் டெவலப் ஆகும். பட் ஸ்டில் உங்களுக்கு அந்த மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டுன்றது அதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி போகிறப்போ கமர்ஷியல் மாடல்ஸில் வந்து இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியல்ன்றப்போ வந்து இதில் வந்து ஒன்று ஸ்பேர்ஸ்ன்றப்போ நீங்களே கழட்டி மாட்டுற மாதிரி தான் ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ப்ளஸ் இதோட பேசிக் ரேட்லாம் உங்களுக்கு வந்து ஒரு மெக்கானிக் ஷெட் ஓப்பன் பண்ணுறீங்க. ஸோ எனக்கு பேசிக்காக ஒன்று ஸ்டார்ட் பண்ணணுன்னா பேசிக் மாடல் வந்து 3 piston பம்பு 1.5 HP வரும். இது உங்களுக்கு பேசிக் ப்ரைஸ் 13,500 ஸ்டார்ட் ஆகும். அண்ட் இதில் கொஞ்சம் ஹெவி ப்ரெஷர், இது வந்து உங்களுக்கு 25 bar ப்ரெஷர், 20 to 25 bar ப்ரெஷர். உங்கள் பைக்ஸ் எல்லாமே தாராளமாக க்ளீன் பண்ணலாம். ஒரு 10 வண்டியிலேருந்து 12 வண்டி ஒரு நாளைக்கு தாராளமாக வாஷ் பண்ணலாம். ஸோ இதிலே கொஞ்சம் கார்லாம் வாஷ் பண்ணுன்றப்போ இந்த மாதிரி மாடல்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் போகிறப்போ உங்களுக்கு வந்து ஒரு 16,500 ப்ளஸ் டேக்ஸ்ன்றப்போ வரும். 3 piston பம்ப் 2 HP சிங்கிள் ஃபேஸ் மோட்டர். இதெல்லாம் கார்லேருந்து பைக் எல்லாமே வாஷ் பண்ணலாம். இதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த லாரியில் இப்போ ஹெவி வெஹிக்கிள்ஸ்
அப்படி போகும்போது தான் நான் உங்களுக்கு ஃப்ரெண்டில் காட்டின அந்த கமர்ஷியல் மாடல்ஸ் போகணும். இல்லை இதிலே உங்களுக்கு 3 HP 5 HPலேருந்து எல்லா மாடல்ஸும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் அதை எடுக்கும்போது வாங்க நம்ம என்ன அன்றைக்கான என்ன ப்ரைஸிங்கோ பெஸ்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம கார் வாஷஸ்லேருந்து A to Z எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு ஏர் கம்ப்ரஸர் அப்படின்றது என்னென்னா உங்கள் ஓன் வண்டிக்கெலாம் காற்று பிடிக்கிறதுக்கு நீங்கள் பஞ்சர் ஷாப்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு 2 வீலர் 4 வீலர்லேருந்து எல்லாம் காற்று பிடிக்கிறது எல்லாமே நம்ம இந்த மாதிரி பெரிய பெரிய கம்ப்ரஸர்ஸ் தான் அந்த மெக்கானிக் ஷாப்பில் வச்சுருப்பாங்க. இந்த போர்ட்டபிள் கம்ப்ரஸர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு போய் பெயிண்டிங் பண்ணுறதுக்கு, அப்புறம் காரில் இருக்க அந்த டஸ்ட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் ஓன் யூஸ் பண்ணுறதுக்குலாம் இந்த மாதிரி போர்ட்டபிள் கம்ப்ரஸர்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் 30 லிட்டர்ஸ் அண்ட் 50 லிட்டர்ஸ் ஸ்டார்ட் ஆகும். பேசிக் உங்களுக்கு 7000 30 லிட்டர்ஸோ 50 லிட்டர்ஸ் 8000க்கோ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய கம்ப்ரஸர்ஸ் லைக் இதெல்லாம் 500 லிட்டர்ஸ் வரும் உங்களுக்கு. இதில் உங்களுக்கு ஸ்டார்டிங் 35 லிட்டர்ஸ்லேருந்து 500 லிட்டர்ஸ் வரைக்கும், ½ HPலேருந்து 10 HP வரைக்கும் பண்ணுறோம். அண்ட் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து இந்த ப்ரைஸ் நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். அண்ட் இதெல்லாம் உங்களுக்கு போர்ட்டபிள் கம்ப்ரஸர் சொன்ன மாதிரி 30 50 வரும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஆயில் ஃப்ரீ. இது வந்து உங்களுக்கு எதுக்குன்னா நாய்ஸ்லெஸ், சவுண்டு வராது. இப்போ வர லேட்டஸ்ட் டெக்னாலஜி இது என்னென்னா உங்களுக்கு சவுண்டு வராதுன்ற எது யூஸ் பண்ணுவாங்கன்னா அது லெபார்ட்ரிஸு, டென்டிஸ்ட்டு அவங்களுக்குலாம் வந்து ஸ்பெஷலைஸ்டாக யூஸ் பண்ணுறது இது. அதெல்லாம் உங்களுக்கு 30 லிட்டர்ஸ் இது 7500 வரும். அண்ட் 50 லிட்டர்ஸ் 8500 வரும். ஸோ இதெல்லாம் வந்து மேஜர் அப்ளிகேஷன்ஸ் வந்து பெயிண்டிங்கு, அப்புறமேட்டு காற்று செக் பண்ணுறது, வேக்யூம் கிளீனர், அது மட்டும் இல்லாமல் நிறைய மிஷின்ஸ்க்கெலாம் கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ நியூமேட்டிக் யூஸ் பண்ணுற எல்லா ஐட்டம்ஸ்க்குமே இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். இதில் உங்களுக்கு பெரிய கம்ப்ரஸர்ஸ் வந்து இப்போ நான் உங்களுக்கு அப்படியே வரிசையாக காட்டுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அங்கே பார்த்ததில் போர்ட்டபிள் கம்ப்ரஸர்ஸு. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து இண்டஸ்ட்ரியல் கம்ப்ரஸர்ஸ். நீங்கள் ஒரு பஞ்சர் ஷாப் போகிறீங்க, அங்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக இந்த கம்ப்ரஸர்ஸ் பார்க்கலாம். ஸோ பேசிக் இது 35 லிட்டர்ஸ் ½ HP. இது உங்களுக்கு வந்து இது எல்லாம் ஆட்டோ கட் ஆஃபோட உங்களுக்கு 13,000 ப்ளஸ் டேக்ஸ்லேருந்து பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இதில் 55 லிட்டர்ஸ் வந்து 1 HP வரும், 70 லிட்டர்ஸ் 1 HP வரும். இதில் 110 135. ஸோ இந்த ரோஸ் இருக்க எல்லாமே உங்களுக்கு அப் டு லைக் 20,000 ப்ளஸ் டேக்ஸ்க்குள்ளே எல்லாமே இந்த ரோவில் இருக்க எல்லாமே முடிஞ்சிடும். 35 லிட்டர்ஸ்லேருந்து 135. இது எல்லாமே சிங்கிள் பிஸ்டன் கம்ப்ரஸர்ஸ். ஸோ ஒரு ஹெட் இருக்கிறதுனால அந்த ஒரு ஹெட்டில் மேக்ஸிமம் 1.5 HP மோட்டர் வரைக்கும் சிங்கிள் ஃபேஸில் போட்டு கொடுத்துட்ருக்கோம். அண்ட் இதெல்லாம் நம்ம ஸ்டாக்ஸ். ஸோ எல்லாமே நீங்கள் எனி டைம் வந்தீங்கன்னா எல்லா பீஸுமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு 3 ஃபேஸ் வேணால் 3 ஃபேஸும் கொடுக்கலாம். இது சிங்கிள் ஃபேஸ் நான் காமிச்சது. உங்களுக்கு 3 ஃபேஸ் தான் வேணும்னா 3 ஃபேஸ் நம்ம அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் பிஸ்டன் கம்ப்ரஸர்ஸ். ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே இது எதுக்குன்னா வந்து பெரிய பெரிய லாரிக்கு போல்நெட் கட்டுறதுக்கு, காற்று பிடிக்கிறதுக்கு, அண்ட் பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ்க்கெல்லாம் வந்து நியூமேட்டிக்ஸ் அந்த ஒரு மிஷின் ஆப்ரேட் ஆகணும்னா காற்று இருக்கணும். அந்த காற்று ஆப்ரேட் ஆகிறதுக்கு தான் இந்த மாதிரி பெரிய பெரிய மிஷினரிஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது நம்மகிட்ட லைக் 160 லிட்டர்ஸ்லேருந்து அப் டு 500 லிட்டர்ஸ் வரைக்கும் ரெடி ஸ்டாக்கில் இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு 28,000 ப்ளஸ் டேக்ஸ்லேருந்து ஒரு லாஸ்ட் அப் டு 80,000 ப்ளஸ் டேக்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் நேரில் வாங்க. உங்களுக்கு ரிகார்டிங் எனி டவுட் ரிகார்டிங் கம்ப்ரஸர்ஸோ கார் வாஷர்ஸோ நான் என்னால் ஃபோன் பிக் பண்ண முடியலன்னா ப்ளீஸ் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு கைட் பண்ணுறேன். அண்ட் நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லியிருந்த மாதிரி இந்த கார் வாஷர் டெமோ நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். வாங்க. உங்கள் நேம் சொல்லுங்க ப்ரோ. சார் என் பேர் வந்து ஃபுல் நேம் பிரபுதேவா. அதனால் ஷார்ட்டாக பிரபு தான் கூப்பிடுவாங்க கம்பெனியில். ஓகே ஓகே. இங்கே வந்து நான் ஒரு 5 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் எல்லா ஒர்க்குக்கும் இது பண்ணலாம். சூப்பர் ப்ரோ, தேங்க்ஸ். நீங்கள் எது பண்ணாலும் நான் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். சூப்பர் ப்ரோ. சார் இந்த ப்ரெஷர் வாஷர் எப்படி யூஸ் பண்ண போகிறோன்னு இப்போ உங்களுக்கு மாடல் இப்போ காட்ட போகிறேன். பாருங்கள். இப்போ இது வந்து செக்ஷன் ஓஸு. இந்த ஓஸ் வந்து இந்த பக்கெட்டில் எப்படி விட்டுறணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஓஸ் வந்து இதில் ஃபிட்டிங் பண்ணிடணும் சார். இதில் ஃபிட் பண்ணிவிட்டு இதில் வந்து லாங் ஹேண்டில்னு ஒன்று இருக்குது. இப்போ இந்த கன்னில் பார்த்தீங்கன்னா லாங் ஹேண்டில். இப்போ நான் அதை ஃபிட் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாசில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் நாசில். இது வந்து நல்லா ப்ரெஷர் நல்லா உங்களுக்கு இதாக இருக்கும். அதை எப்படின்னா பெயிண்ட் எல்லாமே எடுக்கலாம், நல்லா க்ளீனிங் ஒர்க்குக்கு நல்லா இது பண்ணலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் நாசில் ஒன்று இருக்குது. இது வந்து வி ஷேப். நல்லா அந்த வண்டிலாம் எல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு அடிச்சுட்டு முடிச்சோன்னா க்ளீன் பண்ணும்போது அது நல்லாயிருக்கும். வி ஷேப்பில் வரும் உங்களுக்கு. க்ளீனிங் ஒர்க்குக்கும் நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு நான் இப்போ இதை எப்படி செட் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ இந்த மாடலில் இப்படி ஒன்று போட்டுட்டு அவ்வளோதான். எல்லாமே கை டைட்டு தான். ஸ்பேனர் எதுவும் கிடையாது. கை டைட்லேயே நம்ம வச்சு யூஸ் பண்ண வேண்டியது தான். இப்போ நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிக்கர் எடுத்தோன்னா ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ நான் ட்ரிக்கர் பிடிச்சேன்னா ஆன் ஆகிடும். பெயிண்ட்லாம் போதா பாருங்க. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் நாசல் காமிச்சேன். இப்போ உங்களுக்கு வி நாசலில் காட்டும் போது உங்களுக்கு ஷேப் ஒரு இதுக்கு வரும். இப்போ இது நான் கிட்ட அடிக்கும் போது இதை பாருங்கள், லாங் டிஸ்டன்ஸில் பாருங்கள். ஓகேவா சார்? இதை சரி இப்போ எல்லாமே முடிஞ்சிட்ட பிறகு ஒர்க் முடிஞ்சோடனே அதே மாதிரி இந்த பக்கெட்டில் இருக்கிற தண்ணி எடுத்துடணும். இதை எடுத்துகிட்டு இதை அடிக்கும் போது பிடிச்சிக்கணும். இப்படியே ஒரே மொத்தமாக நீங்கள் எடுத்துகிட்டு தண்ணி ஃபுல்லாக எல்லாமே எடுத்துகிட்ட பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இதெல்லாம் கழட்டிட்டு கன்னெல்லாம் ரிமூவ் பண்ணும்போது கழட்டிட்டு நம்ம அலசிட்டு திரும்ப அதே மாதிரி புதுசாக எடுத்து வைக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு லைஃப் வரும். உள்ளே இருக்கிற இது பார்ட்ஸ் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் போகாது. ஓகே, இப்போ இந்த ஷாப்பில் உள்ள ப்ரெஷர் வாஷர்ஸ், கம்ப்ரஸர்ஸ், அப்புறம் மற்ற மிஷின் ஆக்சசரிஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ அதோட டெமோவும் பார்த்தோம். அது ஒரு போர்ட்டபிள் மிஷின் ப்ரெஷர் வாஷரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ரெஷர் இருக்குது. ஒரு செவுத்துல பெயிண்டே வந்து உரிச்சிட்டு வர அளவுக்கு அதில் ப்ரெஷர் இருந்துச்சு. அதில் நம்ம ப்ரெஷரை வந்து கண்ட்ரோலும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய மாடல்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். பிரதர் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டெக்னிக்கலாக ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை உங்களுக்கு ஏதாவது என்கொயரி இருந்துச்சுன்னா அவங்கள வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கிளியர் பண்ணுவாங்க. நீங்கள் அதில் அவங்ககிட்ட ஈஸியாக வாங்கிக்கலாம். அதில் ஒரு இந்தியா ஃபுல்லாக வந்து ஷிப்பிங்கும் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் மீட்டிங்லேயே கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சூப்பராக சந்திப்போம். பாய்.